ஸ்ரீகா என்னடா டல்லா உட்காந்துருக்க? ஸ்லைம் காலி ஆயிடுச்சா? சரி அதுக்கு என்னடா வீட்லயே பண்ணிடுவோம். ஆமாம் வா பார்க்கலாம். இது எப்போ உள்ள வந்தது? அவளையும் சேர்த்து சமாளிக்கிறது தான் வீடியோ. நீ எப்படா வந்த? வாலே கனிஷ்கா ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். இப்போ என்ன பண்ண போறாங்க டாடி அக்காலாம் சேர்ந்து? நாங்க ஸ்லைம் பண்ண போறோம். ஸ்லைமா? ஆமா. ஹோம்மேடா? ஹோம்மேட் ஸ்லைம் பண்ண போறோம். என்ன பேபி? என்ன பேபி? ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரே எடுக்கறோம். பேபி செகண்ட் ஒரு ட்ரே. நீ அங்க போ பேபி. நம்ம அப்புறமா கேமரா போஸ் கொடுக்கலாம். ஸ்டிச் பண்றது தான் வேலை. இப்போ டாடியும் அக்காவும் இந்த ஹிண்ட்ரன்ஸை தாண்டி எப்படி பண்றாங்கன்னு பார்க்க போறோம். ஓகேவா? என்ன டாடி பண்ண போறீங்க? எங்க இருந்து பாத்தீங்க? என்ன நீங்களா யோசிச்சீங்களா? நானா யோசிக்கல, நான் நெட்ல பார்த்து தான் இதை ரெடி பண்றேன். வீட்ல இருக்கிற சின்ன ரெண்டு இன்கிரிடியன்ட் வச்சு பசங்களுக்கு ஸ்லைம் பண்ணலாம். இது கொஞ்சம் சேஃபும் கூட. சேஃப். ஓகே. சேஃப்னா எந்த விதத்துல? எந்த விதத்துலனா கெமிக்கல்ஸ் இல்ல. ஓகே. கெமிக்கல்ஸ் கொஞ்சம் கம்மியா, என்ன இதுல கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கணும்ன்றதுக்காக சில கலர்ஸ் மட்டும் ஆட் பண்ணுவோம். அது மட்டும் தான் உங்களுக்கு கெமிக்கலா இருக்கும். மற்றபடி வீட்டில் இருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை வச்சு நம்ம ஸ்லைம் பண்ண போகிறோம். ஓகே. ஸோ அதுக்காக ஒரு 6 பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். சரி, இவங்க இந்த டப்பாக்குள்ளே போகிறாங்களே, இவங்களை என்ன பண்ண போகிறீங்க? இவன் வேற அடிக்கடி வந்து இன்ஸ்டா பண்ணுறான்டா. குறுக்க இந்த கௌஷிக் வந்துட்டா என்ன பண்ணுவோம்? இப்போ என்ன பண்ணுறீங்க? கலர் ரெடி பண்ண போகிறோம். கலர் ரெடி பண்ணுறோம். ஆமாம். கலருக்கு என்ன பிரச்சனைனா நம்மக்கிட்ட ஆர்டிஃபிஷியல் கலர் தான் இருக்குது. அதனால் இதில் ஊற்றுங்க. வராங்க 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 லைட்டா பிரஸ் பண்றா. வராங்க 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 வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க. எப்பா கிட்ட கிட்ட வீடியோ எடுக்கும். நல்லா இருக்கு. ஆரஞ்சு அண்ட் ரெட் மிக்ஸ் ஆயிருக்கு. அப்படியா? ஓகே. இங்க பாருங்க ஒருத்தவங்கள. இங்க பாருங்க. புடிச்சு வச்சிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ ரெண்டுமே ஒரே கலர் மாதிரி தான் இருக்குல்ல? This is dark, this is light. அது வந்து பிங்க், இது ரெட் கலர். ஓகே, let's see. என்ன பண்ண போறோம்? தோர இங்கிலீஷ்லாம் பேசுது. நெக்ஸ்ட் என்ன கலர் அஷ்விகா வேணும்? Tomato red color. Tomato red. So we are going to put it in this cup. You don't have green mixture. Red and yellow color. yellow and blue வேணும். அதுக்கு blue color. ஐயோ, இவங்களை பிடிக்க முடியலையே. இவங்களை பிடிக்க முடியலையே. இப்போ தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ண போறேன். இத இல்ல வரேன். ஆல்ரெடி இந்த தண்ணி இருக்கு. Look at it. It's so coming. It's எக்ஸைட்டடா இருக்கீங்களா? Yes. நல்லா இருக்கு. டொமேட்டோ கலர். அது கலர் பண்ணுமா? சூப்பர். ஹாட் ஸ்மெல். நல்லா இருக்கு, வாசனையா இருக்கு. மச்சச்சா. சரி, நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எது? இந்த மாதிரி செய்யறது? ஆஹா. ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் ட்ரையா? ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் இத செய்றேன். இதான் ஃபர்ஸ்ட் ட்ரை. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரை எடுக்கலாமா? ட்ரை வந்தாச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவர். வரான் 2:2. குட்டி பையன் வரான். 2:1 வரான். ரேஷியோல மாவு கொட்டணும். குட்டி பையன் வரான். இப்போ கட் பண்ணி பேபி இப்போ நாங்க கையை வைக்க. எங்களையும் ஆட்டத்துல சேர்த்துக்கோங்க. ஆஹா, நாங்க சேர்க்க மாட்டோம். குட்டி பையன் வந்துட்டான். ஓகே. குட்டி பையன் வந்துட்டான். சோ இதுதான். எப்படிப்பா, என்ன ரேஷியோ சொல்லுங்க? 2:1 ரேஷியோ. 2 கப் ஆஃப் மாவு to 1 கப் ஆஃப் தண்ணி போடணும். கரெக்டா வந்துருமா? தெரியலையே. வரலன்னா என்ன பண்றது? மாவு இன்னும் கொஞ்சம் போட்டுக்க வேண்டியதா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு. அமுத்தி பாரு நல்லா இருக்கும். நீ எங்க இருந்து வந்த? நல்லா ரப்பர் மாதிரி இருக்கு. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணுவோம். ஐயோ கீழ போட்றாங்க. டேய் இருங்கடா. நம்ம தான் க்ளீன் பண்ணனும். இது வரைக்கும் 2 கப் மாவு போட்டுருக்கேன். 2 கப்பா? 2 கப்.
இது 3வது கப்பு போடுறேன். 3 கப்பு மாவு போட்டாச்சு. இப்போ ஐயோ உள்ள விழுந்துடாத கத்தாங்க. ஐயா வந்துருச்சு. நல்லா பசங்க போடுங்க. இது ஆக்சுவலாக இது ஒரு சென்சிரி இது மாதிரி இல்லைங்க. கலர்ஸ் பேபி கழுவிக்கலாமா? வைக்கக்கூடாது தான். சரி இப்போ ஒயிட்லேயே விளையாட்டோம். அப்புறம் பேபியை தூக்கிட்டு கலர்ஸ் மிக்ஸ் பண்ணலாம். அதுக்குள்ளே ஆயிடுச்சா ஸ்லைமு? அவ்வளோதான், ஸ்லைம் ரெடி. ரெடியா? நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்க. இருங்க ஒரு நிமிஷம். ப்ராப்பராக மிக்ஸ் இருங்க. பண்ணுங்க. எல்லாம் ஊற்றுறாங்களே. இருங்க. இந்த ஸ்லைமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பாருங்க, நூடுல்ஸியா வருது. இன்னும் கொஞ்சம் மாவு போடலாம். என்னன்னா இருங்க, இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அப்படியே கொஞ்சம் எடுத்து டாடி வாயில ஊத்திடலாமா? இத ஹோல்ட் பண்ணீங்கன்னா நல்லா சாலிட் ஆகும். அப்படி விட்டீங்கன்னா அப்படியே லிக்விட் ஆகி மெல்ட் ஆயிடும். டாடி வாயில கொஞ்சம் வச்சு ஊத்திடலாமா? எப்படி நல்லா இருக்கா? ஸோ கிட்ஸ்க்கு எங்கேஜிங்காக இருக்குது. கிட்ஸ்க்கு எங்கேஜிங்காக இருக்கும். அவங்களுக்கும் ஜாலியாக வீட்டில் விளையாடுவாங்க. நீங்கள் பெருசாக பெரிய ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இது இறுக்கி பிடிச்சிங்கன்னா அப்படி மாவாகவும் விட்டிங்கன்னா அப்படியே ஸ்லைம் ஆகிடும். அப்படி ஓ இப்போ நெக்ஸ்ட்டு கலர் மிக்ஸ் பண்ணுவேன். இதில் லைட்டாக கலர் மிக்ஸ் பண்ணலாமா? ஜாலி. கொஞ்சம் 2 பேரும் கையிடுங்க. ஒரு நிமிஷம் கையிடுங்க. ஆனால் பேபிஸ்லாம் கொஞ்சம் வாயில் வைக்காம பார்த்துக்கணும். எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கு. எப்படி ஃபீலாக இருக்கு? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏய் என்ன சன் கலரில் வருது. ஸோ இதில் நீங்கள் சும்மா ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதாக இருந்தால் மிக்ஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு எங்கேஜிங்காக இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கே. பின்ன கலர் வாங்குறேன்னு ரோஸ் மில்க் மிக்ஸி வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால தான் வாசனையாக இருக்குது. ஸ்லோவாக பண்ணுங்க. இல்லை ஒரே ட்ரேயில் போட்டிங்க எல்லாத்தையும்? இல்லை ஒரு ட்ரேக்கு 2 மிக்ஸ் பண்ணேன். ஓகே. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி. ஓ நடக்கிற வீட்டோட எஃபெக்ட் இதுதான். இந்த மெஸ்ஸை ஃபுல்லாக யார் க்ளீன் பண்ண போகிறது? மம்மி. ஆமா எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம். ஓகே இருங்கம்மா. என்ன ஆயிடுச்சு? ஒட்டிடுச்சா? ஆக்சுவலி தண்ணி கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஊற்றணும், இல்லைன்னா அது மாதிரி ஒட்டிக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமான்னு தெரியலையே. கொஞ்சம் சாலிடாக ஒட்டிக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தடவை பண்ணணும், நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த பசங்களே கூப்பிடணும். இருமா அஸ்விகா, கொஞ்சம் விடுங்க. வெயிட் பண்ணு. கனிஷ்காக்கு இந்த பன்னீர் ராபிட்டை பார்க்கணும். பார்த்துட்டியாம்மா? பன்னீர் ராபிட்டை பார்க்குறாங்களாம். சரி வீடியோ எடுப்போம். கௌஷிக் வேற இந்த பாருங்க பன்னீர் ராபிட் வேணுமா? போய் பார்த்து ஹாயா பன்னீர் ராபிட்க்கு. ஓகேம்மா ஓகே. ஆமாடா ட்ரே ஃபுல்லாக ஆரஞ்சு ஆயிடுச்சா? அடுத்து என்ன பண்ணலாம்? அடுத்து இன்னொரு ட்ரேயில் வேற கலர் போடலாமா? ஓகே. ஆக்சுவலி என்ன எனக்கு தண்ணி மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நிறைய தண்ணி ஊற்றிட்டேன். கரைஞ்சிருச்சு. ஆனால் ஸ்லைமிங்காக நல்லாயிருக்கும் பிடிக்கிறதுக்கு. ஜாலி. சத்துப்பிட்டடா. சரி அடுத்து ஏன்டா அது ஸ்க்ரீன் எடுத்து விட்ட ஃபுல்லாக. அது கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இப்போ 2வது ட்ரை பண்ணுறோம். ஸோ இதுலேயும் மாவை கொட்டுறோம். இந்த தடவை ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றுறோம். ஃபஸ்ட்டு ஒரு இருமா அஸ்விக் வெயிட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு 1 கப்பு மாவு போட்டாச்சு. இன்னொரு கப்பு மாவு போடணும். இன்னொரு பாக்கெட் மாவு போடணும். ஆமாம் சிசர் எங்க? ஜோ அடுத்தது இன்னொரு. என்னடா இது குட்டிமா? என்னது இது பேண்டெல்லாம்? வெயிட் பண்ணுங்க அஸ்விகா. மம்மி காட்டுங்க மம்மி. இன்னொரு ட்ரே மாவு கொட்டியாச்சு. இதுக்கு நான் கடையில் இருக்க ஸ்லைமே வாங்கி கொடுத்துருப்பேன். என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு இருந்தாலும் இந்த மாதிரி டைம் கிடைக்காதான். ஒரே 1 கப்பு தண்ணி ஊற்றுறோம். ஏன்டா ஃபஸ்ட்டு 1 கப்பு தண்ணி ஊற்றி அது ஜஸ்ட் அப்படி பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறோம். கௌஷிக் போடா உள்ள. டேய் குட்டி பையா போடா. குட்டி பையா போடா, அட்டாக் பண்றா. அப்போ கம்மியாக தண்ணி ஊற்றணும்ப்பா, அப்போ ஸ்லைம் நல்லா இருக்கு. என்ன கலர் போடலாம் ஸ்ரீ? ரெட்டு தான் இருக்கு. ரெட்டு போடலாமா? குட்டி பையா அங்க பாரு. குட்டி பையா இங்க பாருங்க. குட்டி பையா ஐயோ பாத்தியா? ஏ ஸ்லோ ஜெல்லி வந்துருச்சு. ஸோ கம்மியாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு கம்மியாக தண்ணி ஊற்றுங்க. ஏப்பா இதுக்கு அந்த மியூசிக் போகும். ஏன்னா சாலிடாக இருக்கும். மறுபடியும் சொல்ல இந்த ஸ்லைம் நல்லா இருக்கா? ஸோ ஊட்டி விளையாட வேண்டியதுதான். மூணு ட்ரை முடிஞ்சு மிஷன் சக்ஸஸ். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் ரேஷியோ கரெக்டாக தெரியல. ரேஷியோ தெரிஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரேஷியோ சிலது கரெக்டாக வருது, சிலது கரெக்டாக வர மாட்டேங்குது. இன்னும் தண்ணி ஊற்றணுமா? இன்னும் தண்ணி ஊற்றி போகிறோமா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வீட்டில் எம்டி ஸ்பேஸ் எதாவது இருந்தால் அங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. ஓகே, ஸோ பிடிச்சா விட்டா ஸ்லைம் ஓகே. ஸோ வெற்றிகரமாக 3 கலர் ரெடி பண்ணோம். பிங்க்கு, என்ன பாரு இது yellow. ஸோ 3 கலர் ரெடி பண்ணோம். அதில் பிங்க் தான் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்லா திக்காக கன்சிஸ்டன்சியாக சூப்பராக வந்திருக்கு. மற்றதெல்லாம் தண்ணி கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு. எது ஃபர்ஸ்ட் ட்ரை சொல்லுங்க? இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரை. ஃபர்ஸ்ட் ட்ரை ரொம்ப தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, சொதப்பிருச்சு. ரெண்டாவது ட்ரையும் கொஞ்சம் சொதப்பிருச்சு, பட் மாவு அப்படியே இருக்குது, ஒன்றும் கரைக்கல. பட் தேர்ட் ட்ரை வந்து பிங்க் சூப்பராக இருந்துச்சு. இது தேர்டா செகண்டான்னு தெரில, ஆனால் செம்மையாக வந்திருக்கு. ஓகே அஸ்விகா டப்பா எடுத்துடலாம். ஸ்லைம் போட்டு வித்துடலாம். ஸ்லைம் போட்டு வித்துடலாமா? வித்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த எல்லோவை கரைச்சிருவோம். ஃபர்ஸ்ட் பேசலாம் ஆக்கிட்டு நீங்க மட்டும் பளிச்சுன்னு இருக்கீங்க. ஸோ ஆன்லைனில் பார்த்த இந்த விஷயம் ஸ்லைம் வந்து கொஞ்சம் சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி தான் போகுது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுறதா ஒரு ட்ரே 2 கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிக்கிங்க. அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிங்கன்னா அந்த பசங்களுக்கு ஸ்லைம் ரெடி. இந்த கலர் வேணாம், இது வந்து ஹார்ஷாக இருக்கும், ஹாமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒயிட்லேயே கூட செய்யலாம். நீங்கள் நான் கொஞ்சம் வீடியோக்காக கலர்ஃபுல்லாக இருக்கும்னு கலராக போட்டேன். பார்த்தீங்கன்னா ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. கொஞ்சம் பேரண்ட்ஸ் யாராவது கொஞ்சம் பக்கத்துலேயே இருங்க. வாங்க இங்கே வாங்க. இது ஹைலி ரெக்கமெண்டட் ஃபார் கிட்ஸு. ஏன்னா நல்லா இருக்குது, ஆக்டிவாக உட்காந்து வேலை செய்கிறாங்க பசங்க. ஏய் நல்லா வந்துருச்சுப்பா லாவணி, நல்லா வருதுப்பா. இங்கே பாருப்பா, நல்லா இருக்கு. அடியிலேருந்து எடுத்து அடி இது பண்ணிங்க பிடிச்சா நல்லா ஹார்டாக இருக்குது. ஹார்டாக இருக்குது நிறைய ஆல்ரெடி காட்டியாச்சு. இப்படி அம்சா இப்போ நூடுல்ஸ்யா. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை அழகாக பண்ணலாம். வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு, தண்ணி, வேறு எதுவும் வேணாம். ஒரு ட்ரே இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் பழைய ட்ரேயில் பக்கெட்டில் கூட நீங்கள் போட்டு செய்யலாம். அதுக்கப்புறம் இருக்கலாம் கலர்ஸ். 2 டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறேன். டாடிக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துடலாம். சீ பாத்தியா, டாடிக்கு லஞ்ச் ஆயிடுச்சு. என்னடா அநியாயம். என்ன இன்னொரு முக்கியமான விஷயம், என்னடா இவ்வளோ வந்து இருங்க இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவங்களுக்கும் பண்ணணுமா? உங்களை லாக் பண்ணியாச்சு. கௌஷிக் பையில உள்ள வச்சு லாக் பண்ணியாச்சு, நகரக்கூடாதுன்னு. என்னடா இது இவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வாஷ் பண்ண சீக்கிரமாக போயிடும். நாங்கள் வாஷ் பண்ணி 2வது தடவை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவங்களே பாருங்க எப்படி அது ஃபர்ஸ்ட் பார்த்து எப்படி இந்த எப்படி ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? வாஷ் கலர் மட்டும் போகாது, கலர் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. ஸோ என் கையே ஃபுல்லாக கலரு போல. சரி கலர் மற்றதோட இதான் நல்லா இருக்குல்ல, கம்மி தண்ணி நல்லா இருக்கு. தண்ணி எவ்வளோக்கு கம்மியாக ஊற்றுமோ அவ்வளோக்கு நல்லதுப்பா. ஆமாப்பா இது நல்லா இருக்கு பாருங்க, இது நல்லா இருக்கு. தண்ணி கரெக்டான ரேஷியோ ஊற்றினா சூப்பராக இருக்குப்பா ஸ்லைம். ஒரு 4 குட்டி டப்பா பாக்ஸில் போட்டு கொடுத்துட்றேன். போயிட்டு கடையில் போய் விற்றுட்டு வந்துடுங்க. ஆமாம், 350 ரூபான்னு விற்றுட்டு வந்துடுங்க.
நல்லா இருக்கு. கைவசம் பிசினஸ் ரெடி. பெரியவங்க கூட ஜாலியாக விடலாம். ஆனால் இது எந்த அளவுக்கு எக்ஸ்பீரி ஆகும்னு தெரியல, செக் பண்ணணும். கெமிக்கல் மிக்ஸ் பண்ணாம இது நேச்சுரலா ஒயிட் வச்சு வீட்லயே செய்யலாம் நீங்க. நல்லா இருக்கு. ஒயிட் வச்சு வீட்லயே செய்யலாம். கார்ன்ஃப்ளவர் ஒயிட் மாவு வச்சு நீங்க கூட ஸ்லைம் பண்ணி தரலாம். ஒயிட் வச்சு வீட்ல செய்யலாம். ஒயிட்ல வச்சு வீட்ல செய்யலாம் கொஞ்சம் தப்பு. சோ இது பண்ணா ராக் சாலிட் நல்லா சாஃப்ட்டா இருக்கு. தெரியுதா? நல்லா சாஃப்ட்டா இருக்கு. எனக்கே விளையாடணும் போல இருக்குது. ஆரம்பத்துல இருந்து நானும் விளையாடிட்டு இருக்கேன் உட்கார்ந்து நல்லா இருக்குன்னு. ஓகே நெக்ஸ்ட் ஒன் என்ன? நெக்ஸ்ட் கொஞ்சம் நீங்க மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க, நான் அப்புறமா விளையாடுறேன். அப்படியே மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி சொதப்பல் ஆயிடுச்சுனா பண்ணுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாம் கன்சிஸ்டன்சி எல்லாம் ஒரே மாதிரி ஆயிடும்னு நினைக்கிறேன். தெரியல. ஓகே ஃபர்ஸ்ட் எந்த கலர்ல இருந்து எந்த கலர் போலாம்? இங்க வாங்க. விளையாடுறேன்னு கேமரா விட்டு வெளியே போறீங்களா அஸ்விகா? என்ன பண்ணனும்? எது yellow எதுல மிக்ஸ் பண்ணனும்? பிங்க் கலர். இதோட மிக்ஸ் பண்ணனும். வாங்க. ஊத்தமா. இப்படி வச்சு கையில இருந்து இது பண்ணுங்க. இருங்கடா. அவசரப்படணும். இரு. ஐஸ்கிரீம் மாதிரி உடைஞ்சு அத அப்படியே மிக்ஸ் பண்ணி இன்னும் அதையும் செய்யுங்க, எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஓகே ஒரு டப்பா களி. ஸோ இதில் வந்து 2 பாக்கெட் ஒரு பாக்கெட்டடா? 2 பாக்கெட். ஒரு ட்ரேக்கு 2 பாக்கெட். ஒரு ட்ரேக்கு 2 பாக்கெட் போட்டோம். ஸோ நல்லா வந்திருக்கு. கை ஒரு பாட்டில இப்படி ஐயோ அச்சச்சோ. ஆனா இன்னும் ஒரு இதுனா இது ட்ரை ஆயிடுச்சுனா ஃபுல்லா எடுத்துற முடியுது. ஈஸியா எடுத்துற முடியும். அதனால தப்பிச்சிங்க. இல்ல காட்றாயிரு. அதையும் காட்டிடலாம். ஸோ வீட்டு மெஸ்ஸியாகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு விஷயம். இது கீழே ஊற்றிக்கிச்சா காட்டுங்க மம்மி. கீழே ஊற்றிக்கிச்சா வேறு ஊற்றுதா? ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து கொடுக்கலாம். ஸோ கீழே மெஸ் ஆகும் இதெல்லாம் பசங்க கொடுக்க வேணாம்னு நினைக்காதீங்க. தாராளமாக இதை பசங்கிட்ட கொடுங்க, விளாட்டம். பரவாயில்ல. என் டாடி சொன்ன மாதிரியே எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஸோ செம்ம ஹாப்பி. நீங்களும் லாஸ்ட்ல வரீங்கன்னா செம்மையா ஜாலி பண்ணலாம். வரேன்டா ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுங்க. நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூப்பிடு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா விளையாடுவாங்க. அதுவும் இந்த சின்ன குட்டி தான் ரொம்ப வாலி செஞ்சா. ரொம்ப இந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டா. அப்புறம் இப்போ மாத்திட்டு வந்தாங்க, சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆமா, கிரீன் கலர் ட்ரெஸ், அதுவும் ஃப்ராக்கு. ஸோ 3 கலரையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. அதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு கேக்கு ஜெல்லி கேக் மாதிரி. ஐயோ நல்ல ஐடியா தான். ஜெல்லி கேக் ஆட பாவீங்களா? ஏய் என்னடா இது ராக் சாலிடா இருக்கு. ஓகேவா? குத்து. ஆனா கையில அப்படியே அள்ளி எடுத்தாக்கா அப்படியே மெல்ட். நல்லா இருக்குல? பண்ணி அசிகா இங்க பாரு. ஆல்ரெடி செஞ்சிட்டியா? கட் பண்ணினா அப்படியே கையை உள்ள இழுத்துக்குது. ஒட்டிச்சு. என் கை அவ்வளவு ஒட்டிச்சு. எங்க இருந்து பா உனக்கு இவ்வளவு மூளை வருது? மூளைலாம் இல்ல, எல்லாம் யூடியூப் தான். நல்லா இருக்கா? யூடியூப்ல இருந்து ஒரு வீடியோ பார்த்தா கனிஷ்கா இப்போ உள்ள போய் கையை வைக்கணும். நீ விடுங்கடா. பண்றாங்களாப்பா? தெரியலப்பா. ஹேண்ட். ஆமா. ஹேண்ட் மோல்ட் பண்ணா அதுல வருமான்னு தெரியல. இவன் Dress எல்லாம் ஆக்குறாளே. எப்படி இருக்கு? செம்ம ஜாலியா இருக்கு. செம்ம ஜாலியா இருக்கா? சரி இப்படி நசுக்குனா நிறைய வருது.